ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் லேப்டாப்பில் இருக்கிற நார்மல் ஹார்ட் டிஸ்க்கை வந்து எப்படி எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க்காக வந்து சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேஞ்ச் பண்ணுறதுனால உங்கள் சிஸ்டத்தோட ஃபாஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏன் எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க் வந்து போடுறோம் அப்படிங்கிறது. உங்களுக்கு டெமோக்கு காட்டக்கூடிய லேப்டாப் மாடல் பார்த்திங்கன்னா HP 240 G7 i3 ப்ராசஸர் 10th ஜென்ரேஷன் இருக்கிற லேப்டாப். இதில் எப்படி சேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். பட் ஒவ்வொரு லேப்டாப்லேயும் வந்துட்டு நம்ம ஸ்க்ரூஸ் வந்து கழட்டுறது ரிமூவ் பண்ணுறதெல்லாம் டிஃப்ரெண்ட் ஆகும். பட் இந்த லேப்டாப்பில் எப்படி கழட்டுறங்கிறது பாருங்கள், ஒரு ஐடியா வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த லேப்டாப்பில் தான் நம்ம வந்து எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இதனுடைய மாடல் பார்த்திங்கன்னா HP 240 G7. லேப்டாப் பின்னால் வந்து அதனுடைய மாடல் வந்து எழுதியிருப்பாங்க. எல்லா லேப்டாப்லேயும் இப்படி தான் பின்னால் பார்க்கணும். சிலது பேட்டரிக்குள்ளே இருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம வந்து எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு 3 ஐட்டம் தேவைப்படுது. இப்போ வந்து வெஸ்டர்ன் டிஜிட்டலில் என்கிட்ட வந்து 120 GB எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க் வந்து இருக்குது. இதைத்தான் வந்து இந்த லேப்டாப்பில் வந்து நம்ம போட போகிறோம். அதுக்கான ஸ்க்ரூ ட்ரைவ். நீங்கள் ஸ்க்ரூ ட்ரைவ் வந்து வாங்குறப்ப லேப்டாப்புக்கு வந்து செப்பரேட்டாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்கள் டூல்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும் போடுறதுக்கு. இப்போ உங்கள் லேப்டாப்பை பேக் சைடு வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கான மேட்ச் ஆகிற மாதிரி இந்த ஸ்க்ரூ எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு ரிஸ்க்காக இருக்கலாம், பட் ஒவ்வொன்றா நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்கள் லேப்டாப்பில் இதில் எப்படி ஓப்பன் பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு இதில் ஒரு 2 ஸ்க்ரூ தான் இங்கே முன்னால் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடலாம். ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன் இந்த லேப்டாப்பில் எப்படி கழட்டுறது அப்படிங்கிறது. இதுக்கு லேப்டாப் பேக் சைடு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்க்ரூ இருக்கும். அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து கழட்டிடுங்க. இப்போ இந்த லப்பரை வந்து கழட்டணும். அது கையில் எடுத்தும் வரல, அதனால் இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து மைனஸில் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு உள்ளே வச்சு மேலே தூக்குனிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு ஸ்க்ரூ இருக்குது. அது வந்து ஃபுல்லாகவே எடுத்துருங்க. இது வந்து மறுபடியும் போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஃப்ரண்ட்டில் 2 ஸ்க்ரூ கழட்டியாச்சு. இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே மொத்தம் 3 ஸ்க்ரூ இருக்குது இதுக்குள்ளே, இந்த லப்பருக்குள்ளே. இப்போ இந்த 3மே கழட்டிடலாம். சில லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருப்பாங்க. அந்த ஸ்டிக்கருக்கு அடியில் வந்து ஸ்க்ரூ இருக்கும். அதை நம்ம பார்த்து தான் கழட்டணும். ஒவ்வொரு லேப்டாப்புக்கும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கழட்டுறது எல்லாமே. இப்போ இந்த பேக்கில் இருக்கிற 3 ஸ்க்ரூவுமே கழட்டிடலாம். நீங்கள் லேப்டாப் கழட்டுறதுக்கு ஸ்க்ரூ ட்ரைவ் வந்து மேக்னெட் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ஓகே, இப்போ உள்ளே வந்து கழட்டணும். ஸ்க்ரூ ட்ரைவில் வந்து கழட்ட முடியல, அதனால் இந்த மாதிரி ஸ்கேல் எடுத்துக்கோங்க, இரும்பு ஸ்கேலில். ஜஸ்ட்டு உள்ளே வச்சு நல்லா இப்படி தூக்கி விட்டிங்கன்னா போதும், அது மேலே வந்துடும். மேலே இருக்கிற பாட்டம். இதே மாதிரி 4 சைட்லேயுமே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தூக்குனிங்கன்னா வந்துடும். ஸ்க்ரூ ட்ரைவில் பண்ணோம்னா கொஞ்சம் காயம் ஆயிரும், அதனால் இது எடுத்துக்கிட்டேன். இப்போ 4 சைடுமே எடுத்தாச்சு. இப்போ லேப்டாப்பை திருப்பி வச்சு கழட்டலாம். திருப்பிட்டு அப்படியே தூக்குனிங்கன்னா மேலே இருக்கிற டாப் மட்டும் வந்துடும். ரொம்ப ஈஸி தான் அது. பாருங்க, இது ஹார்ட் டிஸ்க்கு.
இப்போ இது வந்து நார்மல் ஹார்ட் டிஸ்காக தான் இருக்குது. இப்போ நான் வந்து இதை வந்து எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்காக வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இதை கழட்டிடலாம். இதை தான் இதில் போட போகிறோம். இது ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அந்த கிளிப்பை மட்டும் எடுத்துட்டாங்கன்னா போதும். கிளிப்பை எடுத்துவிட்டு அந்த ஹார்ட் டிஸ்கை சுற்றி அந்த 2 பாட்டம் கொடுத்துருக்காங்க, 2 பக்கம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது வந்துடும் தனியாக. இப்போ நம்ம வச்சுருக்கிற எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்கில் அந்த கிரிப்புக்காக இந்த 2ஐயும் போட்டு விட்ருங்க. போட்டுவிட்டு இந்த கிளிப்பை வந்து போட்டு விட்ருங்க. இந்த லேப்டாப்பில் இப்படி, பட் ஒவ்வொரு லேப்டாப்லேயும் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஒவ்வொன்றும் வந்து மேலே கழட்டுற மாதிரி இருக்கும், ஒவ்வொன்றும் வந்து லேப்டாப் கீழே கழட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இதை போட்டுடலாம். இப்போ அதே மாதிரி உள்ளே வச்சிடுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து ஃபிட்டிங் முடிஞ்சது. நல்லா வச்சு 4 பக்கம் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஹார்ட் டிஸ்க் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் எப்படி கழட்டணுமோ அதே மாதிரியே போட்டுட்டு ஸ்டெப்பாக அதே மாதிரி போட்டுக்கலாம். போட்டுவிட்டு நல்லா அமுத்திடுங்க, லாக் ஆயிரும் 4 பக்கமும். இந்த லேப்டாப்பில் முன்னால் மட்டும் 2 ஸ்க்ரூ இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு ஒரு 3 ஸ்க்ரூ இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த 2 ஸ்க்ரூ வந்து போட்டுடலாம். நீங்கள் லேப்டாப் மட்டும் நீங்கள் ஸ்க்ரூ வந்து கழட்டுறப்ப அந்த ஸ்க்ரூ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஒன்று வந்து முன்னால் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ வந்து பெருசாக இருக்கும், அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ வந்து சின்னதாக இருக்கும். அதனால் கழட்டுறப்பே வந்து 2 விதமாக வந்து பிரித்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரூ எங்கேருந்து கழட்டுறோம் அப்படிங்கிறதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து அசம்பிள் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் போடுறது. இப்போ இந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது, இதில் மொத்தம் 3 ஸ்க்ரூ இருக்குது. இன்னும் உங்களுக்கு வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா எல்லா ஸ்க்ரூவையும் வந்து லைட்டாக வந்துட்டு லூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து உங்கள் ஃபோனில் எடுத்து வச்சுக்கோங்க, இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்க்ரூ போட்டாச்சு. இந்த கிரிப்பு கொடுத்துருந்தாங்களே லப்பரு, அதை வந்து போட்டுடலாம். இது எதுக்குன்னா உங்கள் லேப்டாப் வந்து வைக்கிறப்போ இந்த உராய்வு இருக்கும் இல்லை, அது மாதிரி இல்லாத இருக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து கீழே கேப் இருக்கும் இதை போட்டோம்னா. பட் இதுக்குள்ளே தான் ஸ்க்ரூ இருக்குங்கிறது நீங்கள் இதை கழட்டுறப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த லேப்டாப்பில் வந்து இப்படி தான் வந்து நார்மல் ஹார்ட் டிஸ்க்லேருந்து எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க் வந்து சேஞ்ச் பண்ணுறது. உங்கள் லேப்டாப்லேயே நீங்களும் வந்துட்டு நார்மல் ஹார்ட் டிஸ்க்காக இருக்கிறது எஸ்எஸ்டியாக சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் வந்து டபுள் ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப அது எப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.